ரொம்ப புத்திசாலி சிவா. நான் உன்னை காதலிக்கலன்னு தெரிஞ்ச உடனே என் மேல இருக்கிற கோவத்துல ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணான்னு ஒருத்தனை அடிச்ச. கல்யாணத்துக்கு கூப்பிட்டா மனசு இல்லைங்கிற. என்ன இம்ப்ரெஸ் பண்றதுக்காக மேஜர் அங்கிள சந்தோஷப்படுத்த பொக்கே தர. அப்புறம் இதெல்லாம் என்ன உன்னை அட்ராக்ட் பண்றதுக்காக செய்யறேங்கிறியா? பின்ன இல்லையா? இத பாரு, என்ன செஞ்சாலும் உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் காதல்னா என்னன்னே தெரியாதுன்னு எனக்கு தெரியும். 4 பேர் அடிச்சாதான் லவ் கிடைக்கும்னா மைக் டைசன், ப்ரூஸ்லி, ஜாக்கி சான் இவங்களை தவிர வேற யாருக்கும் கல்யாணமே நடந்திருக்காது. இந்த வயசானவங்களுக்கு பூ தர்றது, கண்ணு தெரியாதவங்களுக்கு ரோட்டை கிராஸ் பண்ண ஹெல்ப் பண்றது, இதனால பொண்ணுங்க ஐ லவ் யூன்னு சொல்லுவாங்கன்னா சோஷியல் சர்வீஸ் பண்றவங்களுக்கும் பூ கடைக்காரனையும் தவிர வேற யாருக்கும் பொண்டாட்டியே இருக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு ஆம்பளைங்களை பத்தின எண்ணத்தை மாத்திக்க. ஒரு தடவை ஒருத்தர் நினைச்சிட்டா கடைசி வரைக்கும் அவனால தான் மனசை மாத்திக்க முடியாது. காதலுக்காக வாழறவனும் காதலுக்காக சாவறவனும் ஆம்பளை தான். ஒரு ஷாஜஹான் தான் இறந்து போன தான் பொண்டாட்டி நினைவா தாஜ்மஹாலை கட்டினானே தவிர உலகத்துல எந்த பொண்ணாவது தான் புருஷனுக்காக ஒரு குடிசையாவது கட்டியிருக்கான்னு சொல்ல முடியுமா? காதல் தோல்வினா ஆம்பளை தற்கொலை பண்ணிக்குவான். ஆனா நீங்க அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி எல்லாத்தையும் மறந்துட்டு வேற எவனையா கல்யாணம் பண்ணி குழந்தைய பெற்று போனா போதுன்னு அதுக்கு காதலன் பேர் வைப்பீங்க. அதை தவிர வேற என்ன செய்வீங்க? உங்களுக்குலாம் அம்மான்ற ஸ்தானம் மட்டும் இல்லைன்னா வேஸ்டியா? எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்க முடியாம 50 காசுக்கு சுண்டல் வாங்கி கொடுத்து 5 ரூபாய்க்கு கோன் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து அம்மாவை ஆக்கிட்டு போற அயோக்கிய பசங்களை நம்புவீங்க. சின்சியரா லவ் பண்ணா அவ்வளவுதான் அம்போன்னு விட்டு போயிடுவீங்க. கேட்டா கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிக்க மாட்டேன், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் காதலிப்பேன்னு லவ்வுக்கு ஒரு புது விளக்கம் வேற சொல்றேன். காதல் படிக்கிறதுன்னு சொன்னா கல்யாணம் பரீட்சை எழுதுற மாதிரி. உனக்கு படிக்கிறதுலேயும் நம்பிக்கை இல்லாதப்போ பரீட்சை அப்படி எழுது. வரப்போறவனை ஏமாத்தாம கடைசி வரைக்கும் குடும்பம் நடத்துவானான்னு நல்லா யோசிச்சு முடிவு. இல்லைன்னா எதிர்காலத்துல நீ அழறதுக்கு கண்ணீர் இருக்கு, ஆனா அதை துடைக்க கை இருக்காது. என் ஜீவன் பாடலை கேளடி, என் பேச்சிலும் மூச்சிலும் நீயடி. என் ஜீவன் பாடலை கேளடி, என் பேச்சிலும் மூச்சிலும் நீயடி. பொன்வீழை தெருமண்ணில் வீழ நான் விடுவேனோ, உனக்காக உயிர் போகும் போதிலும் அழுவேனோ. தேவதை காதலில் கண்ணு மூடினால் நிம்மதி. என் ஜீவனின் பாடலை கேளடி, என் பேச்சிலும் மூச்சிலும் நீயடி. கயல்வெளியில் என்னை ஒரு முறை அழைத்திடுத்தேனே, புயல் மழையினில் நனைகிற உடல் எரியுது மானே. இதுவரையில் மனக்கதவினை அடைத்தது போதும், அணு அணுவென ஒரு மனதினை உடைத்தது போதும். என்னை எண்ணி வாழவில்லை, உன்னை எண்ணி வாழ்கிறேன். உன்னை மீண்டும் வாழ வைக்க வாழும் போதே சாகினேன். இலையுதிர்ந்து போகலாம், வசந்தம் மீண்டும் தோன்றலாம். காலம் மாறும் போது நீயும் மாறக்கூடாதா? என் ஜீவன் பாடலை கேளடி, என் பேச்சிலும் மூச்சிலும் நீயடி.
இளமையில் ஒரு அழகிய மலர் கருகிடலாமா உடலோடு உயிர் மெழுகின தினம் உருகிடலாமா பழமையை உடை புதுமைகள் பட எழுந்திரு பெண்ணே சிறையினை விடு சுதந்திரமோடு பறந்திடு கண்ணே நேற்று போன தாலியோடு வாழ்க்கையெல்லாம் போனதா வேறு தாலி வேறு மாலை தோஷமின்றே ஆனதா மீண்டும் மாலை சூடலாம் நாளை நீயும் வாழலாம் காதலில்லா ஜீவன் இந்த மண்ணில் என் ஜீவனின் பாடலை கேளடி என் பேச்சிலும் மூச்சிலும் நீயடி பொன்வீணை தெருமண்ணில் வீழ நான் விடுவேனோ உனக்காக உயிர் போகும் போதிலும்